வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 742 FE டிராக்டர் செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. 2017 மாடலுங்க. 42 HP வரும். 1841 மணி நேரம் ஓடி இருக்கு. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா பேக் ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கால் டயர் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா 2022 வரைக்கும் கரண்ட்டில் இருந்திருக்கு. ஓன் யூஸ்க்கு மட்டும் லைட்டாக சேர் ஓட்டியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2011 மாடல் ரொட்டாவேட்டருங்க. கியர் டைப் ரொட்டாவேட்டர் தான். பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 65% கண்டிஷனில் இருக்குது. அடுத்து வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா கேஜுவல் இருக்குங்க. கேஜுவல் பார்த்தீங்கன்னா ஒரு 30% கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. வெல்டு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தென்கீரனூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,10,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் 742 FE டிராக்டர் செட்டோடு கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.